புறநானூறு தமிழர்களின் வரலாற்றின் இலக்கியம். தமிழர்களின் உயர் குணங்களாகிய விழுமியங்களின் கொள்ளிடம். அந்த புறநானூற்றிலே ஒரு முறை கரிகால் பெருவளத்தானுக்கும் சேரமான் பெருஞ்சேரலாதனுக்கும் பரந்தலையிலே நிகழ்ந்த போரை ஒரு பாடலாக மிக அழகாக படைத்திருக்கிறார் வெண்ணிக்குயத்தியார். அதை இளைஞர்களுக்கு, வருங்கால இளைய சமுதாயத்திற்கு எளிமையாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நான் படைத்ததுதான் இந்த கவிப்பாடல். கரிகாலன் பெருவளத்தான், காவிரியின் பெருவளத்தின் காரணத்தான், காவிரியின் பெருவளத்தின் காரணத்தான். கல்லனை அவன் கற்பனை, அதை கட்டியதால் சோழம் நெற்சுனை. கல்லனை அவன் கற்பனை, அதை கட்டியதால் சோழம் நெற்சுனை. அவன் இளஞ்சேச்சென்னியின் இளங்குருத்து, இரும்பிடர் தலையர் அவனுக்கு கற்பித்தார் கருத்து. 5 வயதில் களம் கண்டவன், அஞ்சா நெஞ்சினன், உரம் கொண்டவன், போரிடா நாளெலாம் பிறந்திடா நாளென ஏங்கியவன், மாறா விழுப்புண் தாங்கியவன், போரிடா நாளெலாம் பிறந்திடா நாளென ஏங்கியவன், மாறா விழுப்புண் தாங்கியவன். அன்று வெண்ணி பரந்தலையில் வெந்தணல் பறந்தது. ஒருபுறம் சேரமான் பெருஞ்சேரலாதனின் செருபடை, மறுபுறமோ சோழன் கரிகாலனின் செறிபடை எதிர்த்து நின்றன இரு பெரும் கடல்கள். உதிரப்போவதோ எண்ணரும் உடல்கள், எதிர்த்து நின்றன இரு பெரும் கடல்கள், உதிரப்போவதோ எண்ணரும் உடல்கள். சேரமான் பெருஞ்சேரலாதனும் பெருவீரன், அவன் இரும்பு வேல் எச்சிற்படுத்த மார்பன். சேரமான் பெருஞ்சேரலாதனும் பெருவீரன், அவன் இரும்பு வேல் எச்சிற்படுத்த மார்பன். முகத்திலும் மார்பிலும் முத்திரை குத்திய விழுப்புண்கள்தான் முகத்திரை கவசம் ஆயின. முகத்திலும் மார்பிலும் முத்திரை குத்திய விழுப்புண்கள் அவனது முகத்திரை கவசம் ஆயின. நேர்கொண்டு போரிடு, நெஞ்சிலே வடு தாங்கு, புறங்கொடல் தரும் வலி போரில் அது பெரும் பழி. பழியொன்று வரும் எனில் உயிர் ஈந்து நிமிர்த்திடு. இவை சேரமான் வாழ்வின் செம்மாந்த அறங்கள். நேர்கொண்டு போரிடு, நெஞ்சிலே வடுதாங்கு, புறங்குடல் தரும் வலி போரில் அது பெரும் பழி. பழியொன்று வரும் எனில் உயிர் ஈந்து நிமிர்த்திடு. இவை சேரமான் வாழ்வின் செம்மாந்த அறங்கள். முழங்கிற்று போர் முரசு, மோதியது புயல் வீச்சு. கரிகாலனும் சேரலாதனும் பொருதி நின்றனர் நேருக்கு நேர். வாளொடு வாள், வேலொடு வேல், சரிசமமான போர், சரித்திரமான போர். வீருடன் சோழன் வீசிய வேல் சீறி பாய்ந்தது சேரன் மார்பில். வீருடன் சோழன் வீசிய வேல் சீறி பாய்ந்தது சேரன் மார்பில். வீழ்ந்தான் சேரன், வென்றான் சோழன். வீழ்ந்த சேரனை நெஞ்சில் வேலுடன் ஏந்தி சென்றனர் சேரமரவர்கள். வீழ்ந்த சேரனை நெஞ்சில் வேலுடன் ஏந்தி சென்றனர் சேரமரவர்கள். மறுநாள் கரிகாலன் அவை வெற்றி களியாடும் நிலை. அறிவு ஆளும் கவி ஒருத்தி அவைக்கு வந்தாள் அப்போது. மறுநாள் கரிகாலன் அவை வெற்றி களியாடும் நிலை.
அறிவு ஆளும் கவி ஒருத்தி அவைக்கு வந்தாள். அப்போது அவள் மண்ணை குழைத்து பொம்மைகள் செய்யும் பெண்ணிவள். குயத்தியார் மண்ணை குழைத்து பொம்மைகள் செய்யும் பெண்ணிவள் குயத்தியார். எண்ணங்கள் அலைமோத சொல்லை குழைத்து சூட்சுமக் கவி ஏந்தி வெண்ணி குயத்தியார் மன்னனை நோக்கினாள். எண்ணங்கள் அலைமோத சொல்லை குழைத்து சூட்சுமக் கவி ஏந்தி வெண்ணி குயத்தியார் மன்னனை நோக்கினாள். களத்தினை துவைக்கும் வெறிகொள் களிறு கரிகால் வளவனே. களத்தினை துவைக்கும் வெறிகொள் களிறு கரிகால் வளவனே. தண்ணீர் ததும்பும் தமிழர் கடலில் பொங்கும் அலையின் புறமுதுகில் நீ நாவாய் ஓட்டி நாடுபலவென்றாய். தண்ணீர் ததும்பும் தமிழர் கடலில் பொங்கும் அலையின் புறமுதுகில் நீ நாவாய் ஓட்டி நாடுபலவென்றாய். எண்ணிய திசை வழி களத்தினை இயக்கிட காற்றுக்கே நீ கட்டளையிட்டாய். எண்ணிய திசை வழி களத்தினை இயக்கிட காற்றுக்கே நீ கட்டளையிட்டாய். அமர் களம் அதனில் ஆற்றல் தெரிக்க வென்ற வேந்தனே. நீ பெற்ற வெற்றி போற்றத்தக்கதே. ஆயினும் வெண்ணி பரந்தலை வீரப்போரில் வீழ்ந்தது சேரன். ஆனால் தாழ்ந்ததோ உன் புகழ். வெண்ணி பரந்தலை வீரப்போரில் வீழ்ந்தது சேரன். ஆனால் தாழ்ந்ததோ உன் புகழ். நீ எரிந்த வேல் சேரன் நெஞ்சில் பாய்ந்தது உண்மை. அதனால் உவந்தான் முதலில் குத்திய வேல் அவன் மார்பை துளைத்து எட்டி பார்த்ததாம் இழுக்காம் முதுகில். எரிந்த வேல் சேரன் நெஞ்சில் பாய்ந்தது உண்மை. அதனால் உவந்தான் முதலில் குத்திய வேல் அவன் மார்பை துளைத்து எட்டி பார்த்ததாம் இழுக்காம் முதுகில். வெட்கப்பட்டான் வேதனை உற்றான் வீழ்ந்து போனது என் விழுமியம் என்றான். வெட்கப்பட்டான் வேதனை உற்றான் வீழ்ந்து போனதென் விழுமியம் என்றான். ஆற்றில் மணல் சேர் மேட்டின் நடுவே வாளை நட்டான் வடக்காயிருந்தான். ஆற்றின் மணல் சேர் மேட்டின் நடுவே வாளை நட்டான் வடக்காயிருந்தான். உடம்பின் தசைகள் உலர்ந்து சுருங்க உண்ணா நோன்பினை உவந்தே ஏற்றான். மரத்தமிழ் மாண்பினில் மாப்புகள் கொண்டான். கரிகாலா நீ வீரத்தால் வென்றாய். அவன் மானத்தால் வென்றான். கரிகாலா நீ வீரத்தால் வென்றாய். அவன் மானத்தால் வென்றான். புகழ் எனில் உயிரும் கொடுக்கும் ஒற்றை இனம். ஒற்றை இனம் உலகு அதனில் பொங்கு தமிழ் இனம் ஒன்றே. புகழ் எனில் உயிரும் கொடுக்கும் ஒற்றை இனம். ஒற்றை இனம் உலகு அதனில் பொங்கு தமிழ் இனம் ஒன்றே. புறநானூறு அதனை புகழுது நன்றே. இது புறநானூற்றின் 66வது பாடல். அந்த புறநானூற்று பாடல் வரிகளை அதில் உள்ளது உள்ளபடி படிக்கிறேன். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உறவோன் மருக களி இயல் யானை கரிகால் வளவ சென்று அமர் கடந்த நின் ஆற்றல் தோன்ற வென்றோய் நின்னினும் நல்லன்னன்றே. கலிகுள் யானர் வெண்ணி பரந்தலை மிக புகழ் உலகம் எய்தி புறப்புண் நாணி வடக்கிருந்தானே.
நன்றி, வணக்கம்.